நீங்க ரெக்கார்ட் பண்ணிடுங்க உங்க இது. நான் ஆன் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே, நீங்க ஆரம்பிச்சிடுங்க, நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும் ஸ்கிரீன். சரியா? ஐ அம் ட்ரைங் டு ஷேர் மாதாஜி. ஓகேமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் ஆயிடுச்சு. வெரி குட். நீங்க தர்ணேஸ்வரி மாதாஜிக்கு மெசேஜ் போட்டுருங்க மாதாஜி. போட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இன்னைக்கு நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. படிங்க. 26 மாதாஜி. நீங்க கையை உயர்த்திருங்கோ மாதாஜி, கரெக்டா இது பண்ணிடுங்க. யாரா இருக்கு அவ்வளவுதான். மாதாஜி பிரேமா மாதாஜி, நீங்க சொல்லிடுங்க யார் படிக்கணும்னு. ஓகே, நான் சொல்லிடுறேன். ரைட், எனக்கு தெரியுது. நோ ப்ராப்ளம். 26 மாதாஜி. எஸ் எஸ் மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு தெரியறதா? உங்களுக்கு தெரியுது மாதாஜி. தெரியுது தெரியுது தெரியுது. ஓகே ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுரு மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. சுகன்யா மாதாஜி, நான் எல்லாரையும் மியூட் ஆல் பண்ணினேன். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதிரயேத். ஸ்ருண்பதாம் ஸ்வகதா ஸ்ருத புண்ணிய ஸ்வரண கீர்த்தனக ஸ்ருதி அந்தஸ்தோஹி அபத்ராணி விதுனோதி சுக்ருத் சதாம். नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिः. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. இங்க வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பதம் 26. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம முதல்ல வந்து புஷ்ப மாதாஜி நீங்க தான் படிக்கிறீங்க இல்லையா? அகோ அலம் ஸ்லாக்யதமம் யதோ குலம் அகோ அலம் புண்ணியதமம் மதோர்வணம் யத் ஏச பும்சான் ருஷபத் ஸ்ரீயபதிஹ ஸ்வஜனன்மனா சங்கிரமணேன சாஞ்சதி. படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. अहो अलम श्लाघ्यतमं यदो कुलम् अहो अलम पुण्यतमं मदोर्वणं यत्येष पुंसां वृषभश्रीयपदिः स्वजन्मना संक्रमणेन சாஞ்சதி. அஹோ ஓ அலம் உண்மையாக,
ஸ்லாக்கியதமம் உயர்வாக புகழப்படும். யது மகாராஜனின் குலம் வம்சம் அகோ ஓ அலம் உண்மையாக புண்ணியதமம் மிகவும் புண்ணியமான மதோவனம் மதுராபுரி யத் ஏனெனில் ஏச இந்த பும்சாம் அனைத்து ஜீவராசிகளின் ருஷப உயர்ந்த தலைவர் ஸ்ரீயட்சுமி தேவியின் பதி கணவர் ஸ்வஜன்மனா அவரது தோற்றத்தால் சங்கீர மனேன தவழ்ந்ததன் மூலம் ச அஞ்சதி பெருமைகள். மொழிபெயர்ப்பு. ஓ யது மகாராஜனின் வம்சம் எவ்வளவு உயர்வாக புகழப்படுகிறது. அனைத்து ஜீவராசிகளின் உன்னத தலைவரான லட்சுமி தேவியின் கணவர் அவரது பிறப்பை ஏற்று அவரது பிள்ளை பிராயத்தில் சுற்றி திரிந்த இடமான மதுராபுரி எவ்வளவு புண்ணியம் வாய்ந்தது. பொருளுரை. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது திவ்யமான தோற்றம், மறைவு மற்றும் செயல்களை பற்றிய ஒரு வர்ணனையை பகவத்கீதையில் தெளிவாக அளித்துள்ளார். பகவான் அவரது நினைத்தற்கரிய ஆற்றலினால் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திலோ அல்லது இடத்திலோ தோன்றுகிறார். பந்தப்பட்ட ஆத்மா ஓர் உடலை விட்டு மற்றொரு உடலை ஏற்பதை போல் பகவான் பிறப்பது இல்லை. அவரது பிறப்பு சூரியனின் தோற்றத்தையும் மறைவையும் போன்றதாகும். சூரியன் கிழக்கு வானத்தில் உதயமாவதால் கிழக்கு வானமே அதற்கு மூலம் என்று ஆகாது. சூரிய மண்டலத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் சூரியன் இருக்கிறது. ஆனால் ஒரு குறித்த காலத்தில் அது காட்சிக்கு வந்து மற்றொரு குறித்த காலத்தில் அது காட்சியிலிருந்து மறைந்து போகிறது. அதை போலவே பகவானும் சூரியனை போல் இப்பிரபஞ்சத்தில் தோன்றி மற்றொரு சமயத்தில் மீண்டும் நம் பார்வையிலிருந்து மறைந்து விடுகிறார். அவர் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஆனால் காரணமற்ற அவரது கருணையினால் நம் முன் அவர் தோன்றும் பொழுது அவர் பிறந்திருப்பதாக நாம் நினைக்கிறோம். வேத நூல்களின் கூற்றுக்களுக்கு ஏற்ப இவ்வுண்மையை புரிந்து கொள்பவர் இவ்வுடலை விட்டதும் நிச்சயமாக முக்தி அடைவார். பற்பல பிறவிகளின் பெரும் முயற்சியுடன் அறிவையும் துறவையும் வளர்த்து கொண்ட பின் முக்தியை அடையப்படுகிறது. ஆனால் பகவானின் திவ்யமான பிறப்புகள் மற்றும் செயல்களை பற்றிய உண்மையை அறிவதாலேயே ஒருவரால் உடனடியாக முக்தி பெற முடியும். இதுவே பகவத்கீதையின் தீர்ப்பாகும். ஆனால் ஜட உலகில் உள்ள பகவானின் பிறப்பும் செயல்களும் சாதாரண ஜீவன்களுடையதை போன்றதே என்று அறியாமை இருளில் உள்ளவர்கள் முடிவு செய்கின்றனர். இத்தகைய குறையுடைய முடிவு ஒருவனுக்கு முக்தியை அளிக்காது. எனவே யது வம்சத்தில் மகாராஜா வசுதேவரின் மகனாக பிறந்து மதுராபுரியில் உள்ள நந்த மகாராஜனின் குடும்பத்திற்கு அவர் மாற்றப்பட்டது ஆகிய அனைத்தும் பகவானின் அந்தரங்க சக்தியால் செய்யப்பட்ட தெய்வீக ஏற்பாடுகளாகும். யது வம்சத்திற்கும் மதுராபுரி வாசிகளுக்கும் கிடைத்த பெரும்பேறு அளவிட முடியாதது ஆகும். பகவானின் பிறப்பு மற்றும் செயல்களின் தெய்வீக தன்மையை பற்றி அறிவதாலேயே சுலபமாக முக்தி பெற முடியுமானால் பகவானின் குடும்ப அங்கத்தினராகவோ அல்லது அண்டை வீட்டுக்காரராகவோ அவரது நேரடியான சகவாசத்தை உண்மையாகவே அனுபவித்தவர்களின் கதி என்னவென்பதை கற்பனை செய்து காண இயலும். பகவானுடன் சகவாசம் கொள்ளும் அதிர்ஷ்டத்தை பெற்ற அனைவரும் நிச்சயமாக முக்தி எனப்படுவதை விட அதிகமான ஒன்றை அடைந்தனர். எனவே பகவானின் கருணையால் யது வம்சமும் மதுராபுரியும் எப்பொழுதுமே புகழுக்குரியவை என்பதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். யது மகாராஜனின் வம்சம் எவ்வளவு உயர்வாக புகழப்படுகிறது. அனைத்து ஜீவராசிகளின் உன்னத தலைவரான லக்ஷ்மி தேவியின் கணவன் அவரது பிறப்பை ஏற்று அவரது பிள்ளை பிராயத்தில் சுற்றித் திரிந்த இடமான மதுராபுரி எவ்வளவு புண்ணியம் வாய்ந்தது. சோ யது வம்சத்தை பற்றியும் மதுராபுரியை பற்றியும் பெருமைகளை எல்லாம் சொல்கிறார்கள். சோ அவருடைய கால் படிந்த இடம் எல்லாமே அந்த அவருடைய அந்த மங்களகரமான சின்னங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ அவ்வளவு புண்ணியம் வாய்ந்தது அந்த மதுராபுரி அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். சோ பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது திவ்யமான தோற்றம், மறைவு மற்றும் செயல்களை பற்றிய ஒரு வர்ணனையை பகவத்கீதையில் தெளிவாக அளித்துள்ளார். அவர் எப்படி தோன்றுகிறார், அவர் பூமிக்கு வரும்போது எப்படி டிசெண்ட் ஆகி வருகிறார்,
அவர் லீலைகளை எல்லாம் முடித்து கொண்டு மறுபடியும் அவருடைய தாமான கோலோக விருந்தாவனத்துக்கு எப்படி செல்கிறார் அப்படிங்கறது எல்லாம் பகவத்கீதை நம்மளுக்கு தெளிவாக சொல்லுகிறது. பகவான் அவரது நினைத்தற்கரிய ஆற்றலினால் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திலோ அல்லது இடத்திலோ தோன்றுகிறார். சோ நம்ம எல்லாமே நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்பவே ஏதோ ஒரு அம்மாவுடைய கர்ப்பத்திலே வைக்கப்படுகிறோம். சோ அது ஒரு கம்பல்ஷன்னால நம்ம கர்மத்தினாலே நடக்கிறது. ஆனா பகவான் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர்தான் அம்மா அப்பாவையும் எந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர்தான் செலக்ட் பண்றாரு. சோ ஃபர்ஸ்ட் தேவகி அம்மா கிட்ட அதுக்கப்புறம் யசோதா அம்மா கிட்ட வராரு. இது எல்லாமே அவருடைய விருப்பப்படிதான் நடக்கிறது. சோ நமக்கும் அவருக்கும் வேற வேற மாதிரியான பிறப்பு அப்படிங்கிறது, அதுவும் பிறக்கிறது கிடையாது. அவர் நம்ம பிறக்கிறோம், அவர் அவதாரம் எடுக்கிறார். சோ அவரது பிறப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, சூரியன் தோன்றுவதையும் மறைவதையும் போன்றது. சூரியன் தோன்றுவதும் இல்லை, மறைவதும் இல்லை. கிழக்கு திசையில தோன்றுகிறான், மேற்கில் மறைகிறான் அப்படின்னு சொல்றோம். அது பூமி சுற்றுறதுனால நம்ம மறைவதா மாதிரி தோன்றுதல் மாதிரி தெரிகிறது. ஆனா அங்க சூரியன் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு. சோ அந்த மாதிரிதான் பகவானும் எப்பவுமே இருக்கிறாரு. சோ கிழக்கு வானம் மட்டுமே சூரியன் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிக்க முடியாது. அந்த சூரியன் எல்லா இடத்திலுமே நிறைந்திருக்கிறார். சூரிய மண்டலத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் சூரிய வெளிச்சம் இருக்கிறது. அது குறித்த காலத்தில் ஒரு பகுதிக்காக செல்கிறது. அந்த மாதிரிதான் பகவானும் எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அங்கே அவதாரம் எடுக்கிறார். சோ இந்த சூரியனை போலவே இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி மற்றொரு சமயத்தில் மீண்டும் நம் பார்வையில் இருந்து மறைந்து விடுகிறார். அவருடைய காரணம் முடிந்த உடனே லீலா வினோதங்களை எல்லாம் முடித்து கொண்டு அவர் கிளம்பி சென்று விடுகிறார். அவர் எப்பொழுதுமே எல்லா இடத்திலுமே அவர் நிறைந்து இருக்கிறார். ஒரு பிரபஞ்சத்துல காற்று எப்படி நிறைந்து இருக்கிறதோ அதே மாதிரி he pervades இந்த யூனிவர்ஸ் முழுக்க அவர் பரவி இருக்கிறார். அதனால அவருடைய காரணமற்ற கருணையினாலேதான் நம்ம முன்னாடி அவர் தோன்றுகிறார். சோ அப்ப அப்படி தோன்றும் போது நம்ம என்ன சொல்றோம், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அவர் ரோஹிணி நட்சத்திரத்துல அஷ்டமி திதியில ஆவணி மாசத்துல மட்டும்தான் பிறக்கிறாரா? இல்ல, அவர் எல்லா பிரபஞ்சத்திலும் எப்பவுமே தோன்றிக்கொண்டே இருக்கிறார். தேவை ஏற்படும் போதெல்லாம் தோன்றிக்கொண்டே இருக்கிறார். நம்மளுக்கு எல்லா பொழுதுமே எல்லா நாட்களுமே கிருஷ்ண ஜென்மாஷ்டமி தான். சோ இன்னைக்கு கிருஷ்ணர் பிறந்து விட்டார் அப்படின்னு நம்ம காலையில எந்திரிச்சோன்னு நம்ம சொன்னோம்னா நம்மளுக்கு ஒரு பிறவி கட்டாயிடுது. எவ்வளவு ஈஸியா போச்சு நம்மளுடைய பிறவிகளை எல்லாம் கழிப்பதற்கு. பகவான் இன்னைக்கு கோபியர்கள் வீட்டில எல்லாம் போய் வெண்ணெய் திருடி சாப்பிட்டார் அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு இன்னொரு பிறவி கட்டாகிறது. இது பக்தர்களுக்கு மட்டுமே கிடைத்த வரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மாதிரி அவர் தோன்றிக்கொண்டே இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி தோன்றும் போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, பிறப்பு எடுத்திருக்கிறார், நம்மள மாதிரியே அவரும் பிறந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். சோ வேத நூல்களின் கூற்றுகளுக்கு ஏற்ப இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் இவ்வுடலை விட்டதும் நிச்சயமாக முக்தி அடைவார். பகவான் பிறப்பது இல்லை நம்ம மாதிரி. பகவான் எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்ப தோன்றுகிறார். வேலை முடிஞ்சோன்னா கிளம்பி அவருடைய இடத்துக்கு போகிறார். இந்த உண்மையை யார் புரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பற்பல பிறவிகளில் பெருமுயற்சியுடன் அறிவையும் துறவையும் வளர்த்து கொண்ட பின் முக்தி அடையப்படுகிறது. ஆனால் யோகிகளுக்கு முக்தி எப்படி அப்படின்னா, நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறமா தான் முக்தி கிடைக்கிறது. அதுவும் யோக பயிற்சியின் மூலமாக, அறிவை வளர்த்து ஞான யோகம் செய்வதன் மூலமாக, அப்புறம் துறவு மேற்கொள்வதன் மூலமாக தான் யோகிகளுக்கு எல்லாம் முக்தி கிடைக்கிறது. ஆனால் பகவானின் திவ்யமான பிறப்புகள் மற்றும் செயல்களை பற்றிய உண்மையை அறிவதனாலேயே பக்தர்களுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா, உடனடியாக முக்தி கிடைக்கிறது. இதுதான் கிருஷ்ண பக்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இது யாரு சொல்றாங்க அப்படின்னா, பகவத்கீதையின் தீர்ப்பு அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜட உலகில் உள்ள பகவானின் பிறப்பும் செயல்களும் சாதாரண ஜீவராசிகளுடையதே அப்படிங்கிற அறியாமை இருளில் உள்ளவர்கள் முடிவு செய்கின்றனர். இக்னரன்ஸ்ல இருக்கிறதுனால பகவான் இந்த பூமிக்கு பிறப்பெடுத்து வரும்போது, ஒரு மனிதனாக பிறப்பெடுத்து வரும்போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அவரையும் ஒரு சாதாரண மனிதராகத்தான் நாம் நினைத்து விடுகிறோம். அது நம்மளுடைய அறியாமையை சொல்லுகிறது. எனவே யதுவம்சத்தில் மகாராஜா
வசுதேவரின் மகனாக பிறந்து மதுராபுரியில் உள்ள நந்த மகாராஜரின் குடும்பத்திற்கு அவர் மாற்றப்படுகிறார். இந்த அனைத்துமே எப்படி நடக்கிறது அப்படின்னா பகவானுடைய அந்தரங்க சக்தியினாலேயே, அவருடைய ஏற்பாட்டினாலேயே தான் இதெல்லாம் நடக்கிறது. யதுவம்சத்திற்கும் மதுராபுரி வாசிகளுக்கும் கிடைத்த பெரும் பேரு அளவிட முடியாததாகும். சோ இந்த யதுவம்சமும் மதுராபுரியும் எவ்வளவு புண்ணியம் செய்திருந்தால் அவர் அந்த இடத்துல பிறந்திருக்க முடியும் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானின் பிறப்பு மற்றும் செயல்களின் தெய்வீக தன்மையை பற்றி அறிவதாலேயே ஒருவர் முக்தி பெற முடியும் அப்படின்னா, அப்போ அவர்களுடைய குடும்ப அங்கத்தினர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்தவர்களாக இருக்க வேண்டும், அவங்க பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் எவ்வளவு புண்ணியம் இருந்திருக்க வேண்டும். சோ அவங்களோட சவகாசம் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய கதி நிச்சயமாக மோட்சம்தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ பகவானுடைய சவகாசம் கொள்ளும் அதிர்ஷ்டத்தை பெற்ற அனைவரும் நிச்சயம் முக்தி எனப்படுவதை விட அதிகமான ஒன்றை அடைகிறார்கள். முக்தியை விட இன்னொன்னு ஜாஸ்தி என்ன இருக்குதோ அதை பகவானுடன் சவகாசம் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் அவர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பகவானின் கருணையினாலேயே யதுவம்சமும் மதுராபுரியும் எப்பொழுதும் புகழுக்கு உரியவை என்பதில் சந்தேகமில்லை. ஒரு சமயம் பூரி ஜெகநாதர் கோயில்ல ரகுதாஸ் அப்படிங்கிற பக்தர் இருந்தார். சோ இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பக்தர்களுக்கு அவர் பாரபட்சம் காமிப்பார். எல்லாருமே அவருக்கு சமம் தான். ஆனா அவருடைய பக்தர்கள் அப்படின்னா கண்டிப்பா பகவான் பாரபட்சம் காமிக்கிறார். அதுக்கு என்ன பேர் அப்படின்னா சாது சம்சரியா அப்படின்னு பேரு. சோ அந்த பாரபட்சம் காமிக்கிறதுக்கு பகவானோட சவகாசம் வைத்திருந்தவர்களுக்கு என்ன கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை. ரகுதாச அப்படிங்கிறவர் பூரி ஜெகநாதர் கோயில்ல பூ கைங்கரியம், அந்த நந்தவனத்திலே பூக்களை சேகரித்து அதை மாலையாக தொடுத்து பகவானுக்கு கொடுப்பார். அந்த பூ கைங்கரியம் பண்ணி கொண்டு இருந்தார். இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு சொந்த பந்தங்கள் கிடையாது, வீடு கிடையாது. அவருக்கு 3 சொந்தம் தான். யாருன்னு கேட்டா ஜெகநாதர், பலராமர், சுமித்ராமாயி, இவங்க 3 பேர் தான் சொந்தம், வேற யாருமே இல்லை அவருக்கு. சோ அங்க கோயில்ல என்ன பிரசாதம் கொடுக்குறாங்களோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு கோயில்லையே ஏதாவது ஒரு மரத்தடியில தங்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வயசாகி விட்டது. வயசானதுக்கு அப்புறம் அந்த கைங்கரியத்தை செய்ய முடியல. அவருக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. மரத்தடியிலேயே கிடக்குறாரு. அவருக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம இருக்கு. பார்த்தார் ஜெகநாதர், அங்க எல்லாம் மலங்கழிச்சு அங்கேயே அப்படியே கிடக்குறாரு. அவரை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. பார்த்தாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அவரே இறங்கி வந்துட்டாரு. ஜெகநாதா ஜெகநாதா அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறாரு. இவரு அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. உனக்கு கைங்கரியம் பண்ண முடியலையே, நான் இந்த மாதிரி இருக்கிறேனே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது அவரே இறங்கி அவரை எல்லாம் குளிப்பாட்டி அவரை சுத்தப்படுத்தி அவருக்கு எல்லாம் இதுவும் பண்றாரு. அவருக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் பண்றாரு. இவருக்கு ரொம்ப மனசெல்லாம் கலங்கி போச்சு. ஜெகநாதா, நீ எப்படிப்பட்டவன், இந்த ஜகத்துக்கே நாதன், நீ எல்லாருமே உனக்கு சேவை செய்ய காத்துட்டு இருக்காங்க. நான் இப்படி அசிங்கமா இந்த மாதிரி இருக்கிற சிச்சுவேஷன்ல எனக்கு போய் நீ சேவை செய்யறியே, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு நீ எவ்வளவு பண்ணின, அப்ப நான் சந்தோஷப்பட்டேன் இல்லையா, இப்ப உனக்கு யாருமே இல்லை என்ன தவிர, வேற யாரு செய்வா அப்படின்னு ரொம்ப 2 பேரும் ரொம்ப இதுவா பேசிக்கிறாங்க. அப்ப உனக்கு ஏதாவது நான் செய்யணுமே அப்படின்னு கொஞ்சம் உடம்பு நல்லா ஆயிடுச்சு இவருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, உனக்கு ஏதாவது செய்யணும் ஜெகநாதா அப்படின்னு கேட்கிறாரு ரகுதாசர். அப்போ எனக்கு ஏதாவது கேளேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் கேட்பேன், கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. சரின்றாரு. சரி, ஏதோ பெருசா கேட்க போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் தான் எல்லாத்துக்கும் படி இழக்கிறவர். ஆனா அவர்கிட்டயே ரகுதாசர் என்ன கேட்கிறார், உனக்கு ஏதாவது வேணும்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் என்ன சொல்றார், ஜெகநாதர், எனக்கு பலாப்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஐயோ, இவ்வளவுதானா, நான் ஏதோ பெருசா கேட்க போறீங்கன்னு நான் நினைச்சேனே. இதோ நாளைக்கு இப்பவே நான் மார்க்கெட்டுக்கு போய் நல்லா ஜாதி பழமா நல்லா எடுத்துட்டு நானே கட் பண்ணி சொலையெல்லாம் கிளீன் பண்ணி உங்களுக்கு நான் தரேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல. ஐய, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், மார்க்கெட்ல இருந்து வாங்குற பழம் எல்லாம் எனக்கு வேண்டாம்,
எனக்கு வந்து என்ன பழம் வேணும்னா திருடி சாப்பிடுற பழம் தான் வேணும். நான் எப்படியெல்லாம் கோபியர்கள் வீட்டுல வெண்ணெய் திருடி சாப்பிடுவேன் தெரியுமா? யசோதாமா வந்து எனக்காக தனியா மாடெல்லாம் வச்சிருந்து அதுல வெண்ணெய் எடுத்து அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் பிளேவர்ல எனக்கு கொடுப்பாங்க. எனக்கு அதையெல்லாம் விட கோபியர்கள் வீட்டுல திருடி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் எங்கேயுமே வரவே வராது. அந்த திருட்டு பழத்துக்கு ரொம்ப சுவை ஜாஸ்தி. அதனால வந்து எனக்கு திருடி கொடுக்குற பழம் தான் வேணும் அப்படின்னா இவர் எவ்வளவு சொல்றாரு, வேணாம் ஜெகநாதா இது தப்பு அப்படி இல்லை. இல்ல இல்ல எனக்கு கொடுக்கறதா இருந்தா நீ வந்து இந்த மாதிரிதான் கொடுக்கணும். அதுவும் எங்க இருந்து திருடணும், சரி எங்க இருக்கு அதையும் நீயே சொல்லிடு. நீ வந்து முடிவு பண்ணிட்ட நான் அந்த மாதிரிதான் சாப்பிடணும்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்க என்ன சொல்றாருன்னா, அரண்மனையில அந்த புறத்துல ஒரு மரம் இருக்குது, அதுலதான் நிறைய பழம் இருக்குது, அதுல ஒரு பழம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி வா சரி எப்ப போலாம் அப்படின்னா, வா இப்பவே போலாம் அப்படிங்கிறாரு ஜெகநாதர். சோ இப்ப 2 பேரும் வந்து நைட்ல 12 மணிக்கு கிளம்பி போறாங்க. உள்ள போய் இறங்கியாச்சு. அங்க பார்த்தா பெரிய மதில் சுவரா இருக்கு. அப்ப என்ன சொல்றாரு ஜெகநாதர், நான் குனிஞ்சுக்கிறேன், என் முதுகு மேல நீ ஏறு, அந்த சைட் குதிச்சிரு, அதுக்கப்புறம் கை குடு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ 2 பேரும் போயாச்சு. அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய மரமா இருக்கே, நான் எப்படி ஏறுறது, வயசான காலத்துல என்ன போய் இந்த மாதிரி படுத்துறியேப்பா அப்படின்னா, பரவாயில்ல இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இல்ல நான் ஏத்தி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விடுறாரு. அவரும் மேல போய் பழத்தை வந்து பறிக்க போறாரு. பறிச்சுட்டு ஜெகநாதா நான் கீழே போட போறேன் புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து கரெக்டா பழத்தை போடுறாரு. ஜெகநாதர் ஓடி போயிட்டாரு, தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. உடனே பழம் வந்து கீழே விழுகுது. படார்னு விழுந்தோடனே அந்த சத்தம் கேட்டு வந்து அந்த காவலாளிகள் எல்லாம் ஓடி வந்துடுறாங்க. விஷயம் வந்து அரண்மனைக்கு மன்னருக்கு போகுது. சோ ரகுதாசரை பத்தி எல்லாருக்குமே தெரியும், மிகச்சிறந்த பக்தர் அப்படிங்கிறது எல்லா ஊர் மக்களுக்கும் தெரியும், ராஜாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ராஜா என்ன சொல்லிடுறாரு, தூக்கத்துல வந்து எழுப்பினதுனால அவர் என்ன சொல்றாரு, யாரா இருந்தாலும் சரி கட்டி வை, காலையில பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து இல்லைங்க, இந்த மாதிரி மேல உட்கார்ந்து இருக்கிறவர் திருட வந்தவர் ரகுதாசர் சொன்ன சடார்னு எந்திரிச்சாரு. என்னது ரகுதாசரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டாரு. ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப வெக்கமா போயிடுது, அவமானமா போயிடுது, அவருக்கு கீழே இறங்கவே முடியல. அப்புறம் மன்னர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, மெதுவா நீங்க இறங்கி வாங்க, நாங்க உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டோம், நீங்க கீழே இறங்கி வாங்கன்னு சொன்னோன்னே, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, இந்த வயசுல மேல ஏறி இருக்கீங்களே, நீங்க சொல்லி இருந்தா நாங்களே எல்லா பழங்களையும் பறிச்சுட்டு வந்து நாங்களே கொடுத்துருப்போமே அப்படின்னு சொன்னேன். நான் எனக்காக பண்ணல, ஜெகநாதருக்காக தான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, பகவான் அவரே வந்து அரசர் வந்து ரகுதாசரோட கால்ல விழுந்து வணங்குறாரு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய பக்தர் அவரு. சோ இதுதான் வந்து பகவானோட சவகாசம் வைத்துக் கொண்டால் அவர் வந்து அவர்களுடைய புகழை வந்து உலகிற்கு தெரிவிப்பதற்காகவே வந்து இந்த மாதிரி ஒரு நாடகத்தை வந்து நடத்துகிறார். மன்னரும் வந்து அவர் மிகப்பெரிய பக்தர் தான். அதனால மன்னருடைய புகழையும் ரகுதாசருடைய புகழும் இந்த ஊருக்கு உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் நாடிய இந்த நாடகம் தான் இது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ பகவானோட சவகாசம் வைத்துக் கொண்டால் அவங்களை எப்படியெல்லாம் வந்து உயர்த்தி வைத்து அழகு பார்க்க வேண்டுமோ அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யக்கூடியவர் தான் நம்முடைய பகவான். சோ பகவானுடைய கருணையினாலேயே யதுவம்சமும் மதுராபுரியும் எப்பொழுதும் புகழுக்குரியவை என்பதில் ஐயமில்லை. இப்போ அடுத்த பதத்துக்கு போலாம். அகோபதஸ்வர் யசஸ் திரஸ்கரி உசஸ்தலி புண்ணிய யசஸ்கரி புவக பஷ்யந்தி நித்யம் யத் அனுக்ரஹேஷிதம் ஸ்மிதாபலோகம் ஸ்வபதிம் ஸ்ம யத் பிரஜா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அடுத்து படிங்க யாராவது. அடுத்தது மல்லிகா மாதாஜி. வரேன். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? ஆமா படிங்க மல்லிகா மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து விஜய நாராயணி மாதாஜி ரெடியா இருக்கு. அஹோ பதஸ்வர் யசஸ் திரஸ்கரி குஷஸ்தலி புண்ணிய யசஸ்கரி புவக பஷ்யந்தி நித்யம் அனுக்ரஹேஷிதம் ஸ்மிதாவலோகம் ஸ்வபதிம் ஸ்மயத் பிரஜாஹ. அகோபத எவ்வளவு அற்புதம் இது. ஸ்வர யசச ஸ்வர்கலோகங்களின் பெருமைகள். திரஸ்கரி வெல்லக்கூடியது. குஷஸ்தலி துவாரகை. புண்ணியம். யசஸ்கரி புகழ்பெற்றது. புவக பூமி. பஷ்யந்தி காண்கின்றனர். நித்தியமாக. யத் அது. அனுக்கிரக ஈஷித்தும் அனுக்கிரகம் அளிக்க.
ஸ்மித அவலோகம், இனிய புன்னகை தவழும் பார்வை. சுபதிம், ஜீவராசிகளின் ஆத்மாவை. கிருஷ்ணர். ஸ்ம, வழக்கம். யத் பிரஜா, இடத்தின் வாசிகள். மொழிபெயர்ப்பு. துவாரகை ஸ்வர்கலோகங்களின் பெருமைகளையும் வென்று பூமியின் புகழை உயர்த்தி இருப்பது அற்புதம்தான் என்பதில் சந்தேகமில்லை. துவாரகாவாசிகள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆத்மாவாக இருப்பவரை கிருஷ்ணர் அவரது அன்பான உருவில் எப்பொழுதும் கண்டுகொண்டே இருக்கின்றனர். அவரும் இனிய புன்னகையுடன் அவர்களை காண்கிறார். பொருளுரை. இந்திரன், சந்திரன், வருணன் மற்றும் வாயுவை போன்ற தேவர்கள் ஸ்வர்கலோகங்களில் வசிக்கின்றனர். அத்தகைய புண்ணிய ஆத்மாக்கள் பூமியில் பல்வேறு புண்ணியங்களை செய்த பின் ஸ்வர்க்கங்களை அடைகின்றனர். உயர் கிரக அமைப்புகளில் உள்ள காலத்தின் அமைப்பு பூமியில் உள்ளதை விட வேறானதாகும் என்று நவீன விஞ்ஞானிகள் ஒப்புக்கொள்கின்றனர். இவ்வாறாக ஸ்வர்கலோக தேவர்களின் ஆயுட்காலம் நம் கணக்கிப்படி 10,000 ஆண்டுகள் என்பது வேத நூல்களிலிருந்து அறியப்படுகிறது. நம்முடைய 6 மாதங்கள் ஸ்வர்க்க லோகங்களின் ஒரு நாளாகும். சுகம் அனுபவிக்கும் வசதிகளும் கூட அதை போலவே மிகுதியாக உள்ளன. மேலும் உயர்கிரக வாசிகளின் அழகு நம்ப முடியாததாகும். ஸ்வர்கலோகங்களில் உள்ள வாழ்க்கை வசதிகள் பூமியில் உள்ளதை விட மிகவும் அதிகமாகும் என்பதை கேள்விப்பட்டுள்ள சாதாரண மனிதர்கள் அக்கிரகங்களுக்கு செல்ல மிகவும் ஆசைப்படுகின்றனர். விண்வெளி கப்பலால் சந்திரனை அடைய இப்பொழுது அவர்கள் முயன்று வருகின்றனர். இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது ஸ்வர்கலோகங்கள் பூமியை விட அதிக புகழ் பெற்றவை என்பது புலனாகிறது. ஆனால் துவாரகையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆட்சி புரிந்ததால் பூமியின் புகழ் ஸ்வர்கலோகங்களின் புகழையும் வென்றுவிட்டது. பிருந்தாவனம், மதுரா மற்றும் துவாரகை ஆகிய 3 இடங்களும் பிரபஞ்சத்தில் உள்ள புகழ்பெற்ற கிரகங்களை விட அதிக முக்கியத்துவம் உள்ளதாகும். இந்த இடங்கள் நிரந்தரமாக புனிதமடைந்தவையாகும். ஏனெனில் பகவான் பூமியில் அவதரிக்கும் போதெல்லாம் அந்த இடங்களில்தான் அவர் தனது லீலைகளை நிகழ்த்துகிறார். அவை நிரந்தரமாக பகவானுக்குரிய புனித இடங்களாக உள்ளன. பகவான் இப்பொழுது கண்ணுக்கு புலப்படவில்லை என்ற போதிலும் இப்புனித இடங்களில் வசிப்பவர்கள் இவற்றின் அனுகூலமான நிலையை இன்றும் நன்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். பகவான் அனைத்து ஜீவராசிகளிலும் ஆத்மாவாக இருக்கிறார். மேலும் ஜீவராசிகள் எப்பொழுதும் அவர்களுடைய உண்மையான சொரூபத்தில் நிலை பெற்று தமது சகவாசத்தில் தெய்வீகமான வாழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். அவரது கவர்ச்சிகரமான அம்சங்களும் இனிய புன்னகைகளும் எல்லோருடைய இதயங்களையும் ஆழமாக ஊடுருவி செல்கின்றன. அவ்வாறு நிகழ்ந்த உடனேயே ஜீவராசிகள் ஆன்மீக உலகிற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். அங்கு சென்றவர்கள் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸ்வர்கலோகங்கள் பௌதீக சுகங்களுக்கான சிறந்த வசதிகளை அளிப்பதில் புகழ்பெற்றவையாக இருக்கக்கூடும். ஆனால் பகவத்கீதையில் 9.20-21 நாம் அறிவதை போல புண்ணியங்களின் சேமிப்பு முடிந்த உடனேயே ஒருவர் மீண்டும் பூமிக்கு திரும்ப வேண்டியிருக்கும். துவாரகை நிச்சயமாக ஸ்வர்கலோகங்களை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஏனெனில் பகவானின் புன்னகை தவழும் பார்வையை பெற்றவர்கள் துன்பம் நிறைந்த இடமென்று பகவானையே கூறப்பட்டுள்ள இந்த அழகிய உலகிற்கு ஒருபோதும் திரும்பி வரவே மாட்டார்கள். இந்த பூமி மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற எல்லா கிரகங்களையும் கூட துன்பம் நிறைந்த இடங்களே ஆகும். ஏனெனில் இக்கிரகங்களுக்குள் ஒன்றில் கூட நித்தியமான வாழ்வோ நித்திய ஆனந்தமோ அல்லது நித்திய அறிவோ கிடையாது. பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மேலே குறிப்பிட்ட துவாரகை, மதுரா அல்லது விருந்தாவனம் ஆகிய 3 இடங்களுள் ஏதேனும் ஒன்றில் வாழும்படி சிபாரிசு செய்யப்படுகின்றனர். இம்மூன்று இடங்களில் செய்யப்படும் பக்தி தொண்டு பன்மடங்கு அதிகரிக்கிறது. எனவே வேத நூல்களின் உபதேசங்களுக்கு ஏற்ப பக்தியை பின்பற்ற அந்த இடங்களுக்கு செல்பவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்த பொழுது அடையப்பட்ட அதே பலன்களை நிச்சயமாக அடைவார்கள். பகவானின் வசிப்பிடமும் பகவானும் எல்லா வகையிலும் ஒத்திருக்கின்றனர். எனவே தூய பக்தர் ஒருவரால் மற்றொரு அனுபவமுள்ள பக்தரின் வழிகாட்டலின் கீழ் இப்பொழுதும் எல்லா பலன்களையும் அடைய இயலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துவாரகை ஸ்வர்கலோகங்களின் பெருமைகளையும் வென்று பூமியின் புகழை உயர்த்தி இருப்பது அற்புதம்தான் என்பதில் சந்தேகம் இல்லை. சோ ஸ்வர்கலோகம் தான் பெருசு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாம் பௌதிகத்தில் இருக்கிறோம்.
அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். சோ ஸ்வர்க்கம் தான் பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஸ்வர்கலோகத்தை விட அத புகழையெல்லாம் மிஞ்சக்கூடிய வகையில் துவாரகா அமைந்திருக்கிறது. ஏன்னா பகவான் நெடுங்காலம் ஆட்சி செய்த இடம். சோ இப்பவும் இருக்கிறது. சோ துவாரகா வாசிகள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆத்மாவாக இருப்பவரை அவரது அன்பான உருவில் எப்பொழுதும் கண்டுகொண்டே இருந்தனர். அந்த துவாரகா வாசிகள் எவ்வளவு புண்ணியம் செய்திருந்தால் அவர்கள் எல்லாம் முக்தி அடைந்த ஆத்மாக்கள். அதனாலதான் அவரோட சேர்ந்து வசிக்கும் வாய்ப்பை பெற்றார்கள். எப்பவுமே அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. அவர் எப்படிப்பட்டவர்? எல்லா ஜீவராசிகளின் மனத்திலுமே அவர் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். அவரும் இனிய புன்னகையுடன் அவர்களை காண்கிறார். அவங்க மட்டும் அவர்களை பார்க்கவில்லை, அவரும் அந்த மக்களை எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார். சோ இந்திரன், சந்திரன், வருணன், வாயு போன்ற தேவர்கள் ஸ்வர்கலோகங்களில் வசிக்கின்றனர். அந்த புண்ணிய ஆத்மாக்கள் பூமியில் பல்வேறு புண்ணியங்களை செய்த பின் ஸ்வர்க்கங்களை அடைகின்றனர். சோ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, புண்ணியம் நிறைய செய்தால் மட்டுமே ஸ்வர்க்கத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது தெரிகிறது. சோ அந்த உயர் கிரக அமைப்புகளில் உள்ள காலத்தின் அமைப்பு பூமியில் உள்ளதை விட வேறானது. இங்க டைம் டிஃபரன்ஸ் இருக்கு. அங்க ஸ்வர்கலோகத்துல வேற மாதிரி டைம், நம்மளுக்கு வேற மாதிரி டைம் இல்லைங்களா? பிரம்மாவோட ஆயுட்காலம் பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சது அவங்க எப்படியெல்லாம் காலம் வேறுபடுகிறது அப்படிங்கிறது. நவீன விஞ்ஞானிகளும் அதை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனா இவ்வாறாக ஸ்வர்கலோகங்களின் ஆயுட்காலம் நம்ம அங்க 10,000 ஆண்டுகள் வசிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. லைஃப் ஸ்பேன் ஸ்வர்க்கத்துல 10,000 ஆண்டுகள். சோ நம்முடைய 6 மாதங்களில் ஸ்வர்கலோகங்களில் ஒரு நாளாகும். 6 மாசம். மாதாஜி ஏதோ ஒரு நாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி மியூட்ல இருக்காங்க. கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. சோ நம்முடைய 6 மாதங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிற அந்த மாதிரி கணக்கு. அங்க சுகம் அனுபவிக்கும் வசதிகளும் கூட அதை போலவே மிகுதியாக உள்ளன. அங்க சோமபானம் அப்படிங்கிறது, அழகிய பெண்கள், அந்த மாதிரி நிறைய கேளிக்கைகளுக்கும் அந்த மாதிரி நிறைய வசதிகள் உள்ளது. சோ உயர் கிரக வாசிகளின் அழகு ரொம்ப நம்ப முடியாததாக இருக்கிறது. சோ மேனகா, ஊர்வசி, திலோத்தமை இவர்களை பற்றியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். சோ எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ முனிவர்களையே வீழ்த்தக்கூடிய அழகு. சோ ஸ்வர்கலோகங்களில் உள்ள வாழ்க்கை வசதிகள் பூமியில் உள்ளதை விட ரொம்ப ஜாஸ்தி. சோ அந்த மாதிரி இருக்கிற அந்த இடத்துக்கு மக்கள் செல்லணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆசைப்படுவார்கள். சோ விண்வெளி கப்பலால் சந்திரனை அடைய இப்பொழுது முயன்று வருகிறது. இப்ப சந்திரனுக்கு போகலாம், கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம் அப்படின்னு எல்லாம் ஒரு ட்ரிப் மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? சோ இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும் போது ஸ்வர்கலோகங்கள் பூமியை விட புகழ் பெற்றவை என்பது புலனாகிறது. சந்திரனுக்கு போகிறதுக்கு நிறைய பணக்காரர்கள் கூட புக் பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன். சோ ஆனால் துவாரகையை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஆட்சி புரிந்ததால், சோ இந்த ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வர்கலோகத்தை பத்தி பார்த்திடலாம். இந்த ஸ்வர்கலோகம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது அப்படி கிடையாது. நிறைய புண்ணியங்கள் செய்தால் மட்டுமே அங்க அடைய முடியும். அப்படியே நம்ம போனா கூட நம்மளை அவர்கள் பூரண கும்பத்தோட மேல காலத்தோட வரவேற்பார்கள். அதுலயே பாதி புண்ணியம் எல்லாம் கரைஞ்சு போயிடும் நம்மளோடது. அப்புறம் நம்மளை கூட்டிட்டு போய் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசனம் எல்லாம் கொடுத்து ரொம்ப மரியாதையா கௌரவமா உட்கார வைப்பாங்க. அதுல கொஞ்சம் புண்ணியம் குறைஞ்சு போயிடும். அப்படியே அடுத்தவங்க வரும்போது, அடுத்த ஆத்மா உள்ள நுழையும் போது நம்ம பேக் சைட் அடுத்த ரோவுக்கு போயிடணும். சோ இதே மாதிரி அடுத்த ரோ அப்படியே போயிட்டு கடைசியில அங்க இடமெல்லாம் ஃபில் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இறந்து போக மாட்டோம். நம்ம புண்ணியம் எல்லாம் கரைஞ்சு போயிருக்கோம். அங்க அனுபவிக்கலாம். அனுபவிச்சுட்டு மேல இருந்து அங்க இருந்து தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டதுக்கு அப்புறமா நம்ம எப்படி வருவோம் அப்படின்னா, அங்க இறக்க மாட்டோம். நம்மளுடைய பூமியை நம்ம நம்மளுக்கு அங்க இறப்பு கிடையாது. அங்க மழை துளியாக கீழே வருகிறோம்.
சோ மண்ணை இந்த பூமிக்கு வந்து தானியத்துக்குள் புகுந்துதான் நம்ம வந்து இன்னொரு கருவுக்குள் வந்து நம்ம செலுத்தப்படுகிறோம். அப்படிங்கிறது தான் நம்ம வந்து எப்படி இன்னொரு பிறவி நம்மளுக்கு கிடைக்கிறது, புண்ணிய பலன்கள் எல்லாம் தீர்ந்த பின்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஸ்வர்க்கத்தை வந்து நம்ம மிகப்பெரியதாக நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்வர்க்கத்தை அடைவதற்கு வேதங்களும் வந்து என்னென்ன யாகங்கள் செய்யணும் அப்படின்னு கூட நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிற ஸ்வர்க்கத்துக்கு போவது முக்கியம் இல்லை. இந்த ஸ்வர்க்கத்தை விட மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா துவாரகாபுரி. அந்த துவாரகாபுரி தான் வந்து மிக பெருமை உடையது. சோ இந்த துவாரகாபுரியில வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து ஆட்சி புரிகிறார். பூமியின் புகழ் ஸ்வர்கலோகங்களின் புகழையும் விட வென்று விட்டது. அந்த துவாரகா எங்க இருக்கு? பூமியில இருக்கு. அப்போ இந்த பூமியினுடைய புகழ்தான் ஸ்வர்கலோகத்தின் புகழை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிருந்தாவனம் மற்றும் மதுரா மற்றும் துவாரகை ஆகிய 3 இடங்களும் பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற கிரகங்களை விட உயர்ந்தது. ஏன் அப்படின்னா பகவான் எப்போதெல்லாம் வந்து இந்த பூமிக்கு அவதாரம் எடுத்து வருகிறாரோ அவர் தன்னுடைய லீலைகளை எல்லாம் இந்த 3 இடங்களிலேயே வந்து நிகழ்த்துகிறார். அதனால அந்த இடங்கள் எல்லாம் புனிதமான இடங்கள், மிக மிக புனிதமான இடங்களாக போற்றப்படுகின்றன. பகவான் இப்பொழுது நம்ம கண்ணுக்கு புடப்படவில்லை அப்படின்னா கூட இந்த புனித இடங்களில் வந்து வசிப்பவர்கள் அவற்றின் அனுகூலமான நிலையை வந்து அங்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். பிருந்தாவனத்துல வசிக்கிறவர்கள் எவ்வளவு வந்து புண்ணியம் செய்தவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் வந்து நம்ம சில பிரபுபாதா கூட சொல்லுவார், ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுகிறது, நம்ம வந்து அந்த 3 இடங்களில் வசிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பா நம்ம வந்து அதை வந்து ஏற்றுக்கொண்டு அந்த இடத்திலே வந்து நம்ம வந்து போய் வசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி இல்லைன்னா அது எல்லாத்துக்குமே சாத்தியப்படுமா? முடியாது இல்லைங்களா இந்த காலத்துல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இருக்கிற இடத்தையே வந்து பிருந்தாவனமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பிருந்தாவனமாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா என்ன அப்படின்னா எப்பவுமே நாம ஜபம் தான், எப்பவுமே வந்து டான்ஸ் பண்ணிக்கிட்டு, எப்பவுமே வந்து சங்கீர்த்தன யஜ்ஞத்துல ஈடுபட்டு கொண்டு நம் பகவானை வந்து குளோரிஃபை பண்ணிக்கிட்டு, பூஜை பண்ணிக்கிட்டு, அர்ச்சா விக்கிரங்களை வணங்கி கொண்டு டான்ஸ் ஆடிட்டு எப்பவுமே பிரசாதம் சாப்பிட்டுட்டு ஒரு ஆனந்த நிலையிலேயே இருப்பார்கள். அப்ப அந்த ஆனந்தத்தை வந்து நம்ம இங்க இருக்கிற இடத்திலேயே வந்து டெய்லி வந்து பகவானுக்கு பூஜை செய்யறது, அவருக்கு பிரசாதம் ஆஃபர் பண்றது, அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறது, சாண்ட் பண்றது, ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறது அப்படின்னு செய்வதன் மூலமாக நம்ம இருக்கிற இடத்தையே வந்து நம்ம வந்து பிருந்தாவனமாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. சோ பகவான் அனைத்து ஜீவராசிகளிலும் வந்து ஆத்மாவாக பரமாத்மாவாக இருக்கிறார். மேலும் ஜீவராசிகள் எப்பொழுதும் அவர்களுடைய உண்மையான சொரூபத்தில் நிலை பெற்று தமது சவகாசத்தில் தெய்வீகமான வாழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். சோ அவருக்கும் நம்மளுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம மறந்துட்டோம். அந்த ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிச்சுக்கிட்டு எப்பவும் அவரோட சவகாசத்திலேயே வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அவர் வந்து நினைக்கிறார். அவரது கவர்ச்சிகரமான அம்சங்களும் இனிய புன்னகைகளும் எல்லோருடைய இதயங்களும் ஆழமாக ஊடுருவி செல்கின்றன. அவருடைய கண்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா அம்புகளை போன்றது. அவருடைய புன்னகை அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியது. அவர் ஒரு கவர்ச்சி, என்ன சொல்றது, அனைத்து ஜீவராசிகளையும் வந்து கவர்ந்து விடுகிறார். அவ்வாறு நிகழ்ந்த உடனேயே ஜீவராசிகள் ஆன்மீக உலகிற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். சோ அவர்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் எங்க வசிக்கிறாரோ நம்மளும் வந்து அவரோடையே போய் நம்ம முக்தி அடைந்து அவர் கூடயே போய் நம்மளால வந்து வசிக்க முடியும். அங்கு சென்றவர்கள் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. சோ கோலோக பிருந்தாவன் அந்த தாமை அடைந்தவர்கள் வந்து அவர்களுக்கு பிறப்பு இறப்பு என்ற சக்கரம் வந்து கட்டாயிடுது. சோ அவங்க என்னைக்குமே நிரந்தரமாக வந்து அங்க பகவானோடையே அவருக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டு அங்கேயே ஆனந்த நிலையிலேயே ஒரு டிவைனிட்டியிலேயே வந்து வசிக்கிறார்கள். இது பகவத்கீதையில் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்வர்கலோகங்கள் பௌதிக சுகங்களுக்கான சிறந்த வசதிகளை அளிப்பதில் புகழ் பெற்றவையாக இருக்கக்கூடும். ஸ்வர்கலோகத்துல நிறைய வசதிகள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படின்னா புண்ணியங்களின் சேமிப்பு முடிந்த உடனே வந்து நம்ம மறுபடியும் பூமிக்கு திரும்ப வேண்டும். அதை நம்ம முதலே பார்த்துட்டோம். சோ துவாரகை நிச்சயமாக ஸ்வர்கலோகங்களை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் பகவானுடைய புன்னகை தவழும் பார்வையை பெற்றவர்கள் துன்பம் நிறைந்த இடமென்று பகவானாலேயே கூறப்பட்ட இந்த அழகிய உலகிற்கு ஒருவரும் திரும்பி வரமாட்டார்கள். சோ ஒரு தடவை அங்க போயிட்டாங்கன்னா மறுபடியும் வந்து அவங்களுக்கு பிறப்பு கிடையாது. பகவான் இதை வந்து இந்த பூலோகத்தை வந்து துக்காலயம் அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து வெறும் உபத்திரவங்கள் தான் இருக்கிறது. சோ இந்த உபத்திரவங்கள்ல வந்து தப்பித்துக் கொள்ளலாம் பகவானிடம் வந்து சேர்ந்து விட்டால். சோ அவங்களுக்கு வந்து
துன்பம் நிறைந்த இடம் என்று அங்க போயிட்டவங்க மறுபடியும் திரும்பி வர மாட்டார்கள். இந்த பூமியை மட்டுமல்லாமல் எந்த கிரகங்களுக்கு போனாலும் அது துன்பம் நிறைந்தது. பிரம்மலோகத்துக்கு போனாலும் சரி, எந்த லோகத்துக்கு போனாலும் சரி, அது எல்லாம் துன்பம் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் இக்கிரகங்களுக்கு ஒன்றில் கூட நித்தியமான வாழ்வு கிடையாது, நித்தியமான ஆனந்தம் கிடையாது, நித்தியமான அறிவு கிடையாது. எல்லாமே டெம்பரவரி தான். சோ எட்டர்னலா எதுவுமே இருக்காது. அதனால அங்க துக்கங்கள் தான் நிறைந்திருக்கும். பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மேலே குறிப்பிட்ட துவாரகா, மதுரா, விருந்தாவனம் ஆகிய 3 இடங்களுக்கு செல்லும்படி சிபாரிசு செய்யப்படுகின்றார்கள். சோ அங்க போய் வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அங்க நம்ம செய்கின்ற சின்ன பக்தி தொண்டு நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியது. சோ வேத நூல்களின் உபதேசங்களுக்கு ஏற்ப பக்தியை பின்பற்ற அந்த இடங்களுக்கு செல்பவர்கள் பகவான் கிருஷ்ணர் இருந்த பொழுது என்ன பலன்களை அடைந்தார்களோ அதே பலனை அவர் இல்லாட்டி கூட, அவர் இங்க இல்ல, அவர் எங்கேயும் கோலோகத்துல இருக்கிறார். ஆனா பிருந்தாவனத்திலே போய் நம்ம ஏதாவது புண்ணிய காரியங்கள் செய்யும் போது அவர் இருந்தப்போ எந்த பலன் கிடைச்சதோ அதே பலன் நம்மளுக்கு இப்பவும் கிடைக்கும். சோ பகவானின் வசிப்பிடமும் அவருடைய எல்லா வகைகளும் ஒத்திருக்கின்றது. சோ பகவானும் பகவானுடைய வசிப்பிடமும் ஒன்றுதான். எப்படி பகவானும் பகவானுடைய நாமமும் ஒன்று சொல்றோமோ அதே மாதிரி பகவானும் பகவானுடைய வசிப்பிடமும் ஒன்று. எனவே தூய பக்தர் ஒருவரால் மற்றொரு அனுபவமுள்ள பக்தரின் வழிகாட்டலின் கீழ் இப்பொழுது எல்லா பலன்களையும் அடைய இயலும். ஒரு தூய பக்தர் என்ன செய்யணும்? ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை அணுகி அவரிடம் சரணடைந்து அவர்கிட்ட பணிவாக எல்லா விஷயங்களையும் கற்றறிந்து கொண்டு பகவானுக்கு பக்தி செய்யும் போது எல்லா பலன்களையும் நம்மாலே அடைய முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. மத்தாஜி டைம் ஆயிடுச்சா? இன்னொரு ஸ்லோகம் படிச்சிடலாமா? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் உங்களை தான் நான் கேக்குறேன். படிக்கலாம் மாதாஜி. 6:40 தான் இருக்கு. படிக்கலாம். ஓகே ஓகே. थैंक यू. ஓகே. பதம் 28. நூனம் பிரதஸ்நான ஊதாவீதேஸ்வரஹ சமர்ஷிதோ ஹி அஸ்ய க்ருஹீத பாணிபி பிபந்தி யாசகி அதராம்ருதம் முஹூர் பிரஜஸ்த்ரிய சம்முமுஹூர்யத் ஆசயா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஜய் நாராயணி படிக்கட்டுமா? மாதாஜி அவங்க படிக்க சொல்லிருக்காங்க. மல்லிகா மாதாஜி. மல்லிகா மாதாஜி படிக்க சொன்னாங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நூனம் வ்ரதஸ்நான ஹுதாதினேஸ்வரஹ சமர்சிதோ ஹி அஸ்ய க்ருஹீத பாணிபிஹ விபந்தி யாசஹி அதராம்ருதம் முஹோர் பிரஜஸ்த்ரியஹ சம்முமுஹ யத் ஆசயாஹ. நூனம் நிச்சயமாக முற்பிறப்பில், விரதம் ஸ்நானம், பூத வேதயாகம், ஆதினா இவை அனைத்தினாலும், ஈஸ்வரக பரமபுருஷ பகவான், சமர்சிதக பூரணமாக வழிபட்டுள்ள, ஹி நிச்சயமாக, யா அவர்கள், சகி தோழியே, அதர அமிர்தம் உதடுகளின் அமிர்தம், முகு மீண்டும் மீண்டும், பிரஜஸ்திரியக பிருந்தாவனத்து கோபியர்கள், சம்முமுகு அடிக்கடி மூர்ச்சை அடைந்தனர், யத் ஆசையா அத்தகைய அன்பை எதிர்பார்த்து. மொழிபெயர்ப்பு. தோழிகளே, அவர் கைப்பிடித்த அவரது மனைவிகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். அகில லோக நாயகனுடைய அதர அமிர்தத்தை முத்தமிடுவதால் இப்பொழுதும் இடைவிடாமல் சுவைத்து அனுபவிப்பதற்கு அவர்கள் எப்படியெல்லாம் விரதங்களையும் புண்ணிய ஸ்நானங்களையும் கேள்விகளையும் மற்றும் பூரணமான வழிபாடுகளையும் நிறைவேற்றி இருக்க வேண்டும். விருந்தாவனத்து கோபியர்கள் அத்தகைய அன்பை எதிர்பார்த்துத்தான் அடிக்கடி மூர்ச்சையை அடைந்தனர். பொருளுரை. பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பௌதீக குணங்களை தூய்மைப்படுத்துவதற்குரிய மத சடங்குகள் சாஸ்திரங்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. பரமபுருஷருக்கு உன்னத அன்பு தொண்டு செய்யும் நிலைக்கு படிப்படியாக அவர்கள் உயர்த்தப்படுவதற்கு இது உதவுகிறது. இத்தகைய தூய ஆன்மீக வாழ்வை அடைவதே மிக உயர்ந்த பூரணத்துவமாகும். இந்நிலை சொரூப சித்தி அல்லது ஜீவராசியின் உண்மை நிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சொரூப நிலையை புதுப்பித்துக் கொள்வதே முக்கியமாகும். பக்குவமடைந்த சொரூப நிலையில் ஜீவராசி 5 வகையான அன்பு தொண்டு நிலைகளில் ஸ்தாபிக்கப்படுகிறான். அவற்றில் ஒன்று மாதுரிய பாவமாகும். பகவான் எப்பொழுதும் பூரணமாக இருக்கிறார். எனவே அவருக்கு எவ்வித ஆசைகளும் கிடையாது. ஆயினும் ஒரு குறிப்பிட்ட பக்தரின் தீவிர அன்பை நிறைவேற்றுவதற்காக அவர் ஒரு எஜமானராகவோ, நண்பராகவோ, மகனாகவோ
அல்லது கணவராகவோ தன்னை மாற்றிக்கொள்கிறார். மாதுரிய பாவத்தில் உள்ள இரு வகையான பக்தர்கள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஒருவர் ஸ்வகீய பக்தர், மற்றவர் பரகீய பக்தர். இவ்விருவருமே பகவானிடம் மாதுரிய அன்பு நிலையில் உள்ளனர். துவாரகையில் ராணிகள் ஸ்வகீய அல்லது முறையாக திருமணமான மனைவிகள் ஆவர். ஆனால் விருந்தாவனத்து கன்னி பெண்கள் பகவான் திருமணம் ஆகாமல் இருந்த பொழுது அவரது இளம் நண்பர்களாக இருந்தனர். 7 வயது வரை பகவான் விருந்தாவனத்தில் தங்கியிருந்தார். அப்பொழுது அண்டை வீட்டு கன்னி பெண்களுடன் அவர் கொண்டிருந்த அநேகமான உறவு முறை பரகிய நிலையில் இருந்தது. இக்கன்னி பெண்கள் மட்டுமல்லாமல் ராணிகளும் கூட சாஸ்திரங்களுக்கு ஏற்ப விரதங்கள், குளித்த பின் வேள்விகளை மேற்கொள்ளுதல் முதலான கடும் தவங்களை மேற்கொண்டனர். இத்தகைய சடங்குகளோ பலநோக்கு கருமங்களோ அறிவை விருத்தி செய்தலோ அல்லது யோக சித்தியோ முடிவானவை அல்ல. இவை அனைத்தும் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டையாற்றும் நோக்கத்திற்காக மிக உயர்ந்த சொரூப நிலையை அடைவதற்குரிய வழிகளாகும். பகவானுடன் அன்பு பரிமாற்றம் கொள்வதற்குரிய மேற்கூறிய 5 வகையான உறவு முறைகளில் ஏதேனும் ஒன்றை ஒவ்வொரு ஜீவராசியும் பெற்றுள்ளனர். தூய ஆன்மீக நிலையை அடையும் பொழுது ஒருவரது உண்மையான சொரூபம் வெளிப்படுகிறது. பகவானை தங்களது கணவராக அடைய விரும்பிய அவரது இளம் தோழிகளும் அவரது மனைவிகளும் அவரை முத்தமிட்டது பௌதீக குணத்தைச் சேர்ந்த நெறிகட்ட செயலல்ல. அச்செயல்கள் பௌதீகமானவையாக இருந்திருக்கும். ஆனால் சுகதேவரை போன்ற ஒரு முக்தி பெற்ற ஆத்மா அவரை சுவைத்து அனுபவிக்க விரும்பி இருக்க மாட்டார். பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவும் துறவரம் மேற்கொண்ட பின் அவ்விஷயங்களில் பங்கேற்க விரும்பி இருக்க மாட்டார். பல பிறவிகளில் தவங்களை மேற்கொண்ட பின் இந்நிலை அடையப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. சோ துவாரகா எப்படிப்பட்ட பெருமைகளை உடையது அப்படிங்கிறத பத்தி ஒரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறேன். உபதேசாமிர்தத்துல லாஸ்ட் 3 ஸ்லோகம் நம்ம படிச்சிருக்கோம். உபதேசாமிர்தம் இல்லைங்களா மாதாஜி? மாதாஜி நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல வைகுண்டத்தை விட மிகச்சிறந்தது எது அப்படின்னு கேட்டா மதுரா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா பகவான் அங்கதான் ஜென்மம் எடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை விட சிறந்தது எது அப்படின்னு கேட்டா பிருந்தாவனம். சோ அந்த காடுகள், சோ பிருந்தாவனம் தான் சிறந்தது. அதுலயும் பிருந்தாவனத்துல எது சிறந்தது அப்படின்னு கேட்டா கோவர்த்தன மலை மிக பெருமை வாய்ந்தது. அந்த கோவர்த்தன மலையில அதை விடவும் சிறந்தது என்ன அப்படின்னு கேட்டா அந்த பிருந்தாவனத்துல இன்னும் சிறந்தது என்னன்னு கேட்டா இன்னொரு சிறந்தது ராதா குண்டம் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அங்கதான் ராதா குண்டத்திலேதான் அந்த ஆனந்த சக்தி, பகவானுடைய ஆனந்த சக்தி ராதா மகாராணி அங்க அங்க அவருடைய திரவ வடிவிலே இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இதையெல்லாம் விட சிறந்ததுதான் துவாரகை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ துவாரகை ஏன் அவ்வளவு சிறந்தது அப்படின்னா பகவான் ஆட்சி செய்த இடம் அப்படின்னு உபதேசாமிர்தத்துல லாஸ்ட் 3 ஸ்லோகங்கள் நமக்கு சொல்லுகிறது. நம்ம அந்த பாயிண்ட இங்க ஞாபகப்படுத்திக்க நான் விரும்புகிறேன். சோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தோழிகளே. இப்ப இன்னும் இந்த தோழிகளே எங்கிருந்து வந்தாங்க? பகவான் அஸ்தனாபுரத்துல இருந்து கிளம்புறாரு பாத்தீங்களா துவாரகாக்கு. அப்ப அந்த தோழிகள் எல்லாம் அரண்மனை உச்சியிலே நின்று கொண்டு பகவானை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சோ அந்த சொற்கள் வேதங்களை விட இனிமையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த தோழிகள் தான் இந்த தோழிகள். சோ அவங்க யாரை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்னா அவர் கைப்பிடித்த அவருடைய மனைவிகளை பற்றி சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு ஒருத்தருக்கு பேசிக்கிறாங்க. இந்த அகில லோக நாயகனுடைய அதர அமிர்தத்தை இப்பொழுது இடைவிடாமல் சுவைத்து அனுபவிப்பதற்கு அவர்கள் எப்படியெல்லாம் விரதங்களையும் புனித ஸ்நானங்களையும் கேள்விகளையும் மற்றும் பூரணமான வழிபாடுகளையும் நிறைவேற்றி இருக்க வேண்டும். சோ இவங்க பகவானை கணவனாக அடைவதற்கு எந்தெந்த மாதிரி எல்லாம் அவர்கள் சாக்ரிஃபைசஸ் எல்லாம் பண்ணி இருக்கணும். அந்த மாதிரி அவர்கள் பண்ணினாலேயே அவர்கள் பகவானை கணவனாக அடைய முடிந்தது. உங்களுக்கு தெரியும், நம்ம ஆண்டாள் எப்படியெல்லாம் பகவானை துதித்து பாடி என்னென்னலாம் செய்து பகவானை அடைந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரிதான் இந்த ராணிகளும் கூட நிறைய சாக்ரிஃபைசஸ் எல்லாம் பண்ணி அவரை கணவராக அடைந்திருக்கிறார்கள். சோ அந்த ராணிகள் எப்படிப்பட்ட புண்ணியம் வாய்ந்த ஆத்மாக்கள் அப்படின்னு இந்த தோழிகள் எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள்.
சோ பிருந்தாவனத்து கோபியர்கள் அத்தகைய அன்பை எதிர்பார்த்துத்தான் அடிக்கடி மூச்சை அடைந்தனர். சோ பிருந்தாவனத்து கோபியர்களும் கூட அதே மாதிரியான அன்பை எதிர்பார்த்துத்தான் அவருடைய நினைப்பிலேயே இருந்து மயங்கி விடுகிறார்கள் அப்படின்னு இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பௌதீக குணங்களை தூய்மைப்படுத்துவதற்கு மத சடங்குகள் சாஸ்திரங்களில் சிபாரசு செய்யப்பட்டிருக்கிறது. சோ நம்ம எல்லாம் கண்டிஷன் சோல்ஸ். சோ நம்மளுடைய குணங்களை தூய்மைப்படுத்துவதற்கு நிறைய வந்து சாஸ்திரங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பரமபுருஷருக்கு உன்னத அன்பு தொண்டு செய்யும் நிலைக்கு படிப்படியாக அவர்கள் உயர்த்தப்படுவதற்கு இது உதவுகிறது. இந்த சம்ஸ்காரங்களை எல்லாம் ஏன் செய்கிறோம் அப்படின்னா பகவானை அடைவதற்கு, அந்த பக்தி தொண்டு செய்வதற்கு நம்மை வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும். சோ நம்ம பந்தப்பட்ட ஆத்மாக்களாக இருந்தாலும் மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு பக்தி தொண்டிலே ஈடுபட்டு பகவானை அடைவதற்குத்தான் இந்த விஷயங்கள் சம்ஸ்காரங்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அப்பதான் வந்து ஆன்மீக வாழ்விலே வந்து பூரணத்துவம் அடைய முடியும். இந்த நிலைக்கு என்ன பேரு அப்படின்னா சொரூப சக்தி அல்லது ஜீவராசியின் உண்மை நிலை என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் ஒரு ஜீவராசியினுடைய உண்மையான நிலை. ஆனா நம்ம அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த பௌதீக இன்பங்கள் தான் நிலையானது நினைச்சு நம்ம இதுலயே வந்து உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அது அல்ல உண்மையான இன்பம். இந்த சொரூப சக்தின்னு சொல்லப்படுகிற இதுதான் வந்து உண்மையான இன்பம். இந்த சொரூப நிலையை புதுப்பித்துக் கொள்வது முக்கியமாகும். எப்படி வந்து ரெனியூவல் பண்ணிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான். சோ இந்த மாதிரி ரெனியூவல் பண்ணிக்கணும். சோ பக்குவமடைந்த சொரூப நிலையில் ஜீவராசி 5 வகையான அன்பு தொண்டு நிலைகளில் ஸ்தாபிக்கப்படுகிறான். சோ நம்மளுக்கு தெரியும் என்னென்ன அப்படிங்கிறது 5 நிலை. அதை எப்படி வந்து புதுப்பித்துக் கொள்வது, எப்படி ரெனியூவல் பண்ணுவது, 5 விதமான பக்தி தொண்டு நம்மளால செய்ய முடியும். அது என்னென்ன அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். மாதாஜி யாராவது சொல்லுங்க மாதாஜி, என்ன அந்த அன்பு தொண்டு 5ன்ட்டு? ஹரே கிருஷ்ணா. சாந்தம், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தம், சாக்கியம், தாஸ்யம், மாதுரியம், வாத்சல்யம். வாத்சல்யம். சோ இந்த 5 விதத்துல நம்ம ஏதாவது ஒரு விதத்துல நம்ம வந்து நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ, பகவானை வந்து எப்படி வந்து நம்ம வந்து பகவானை வழிபடணும்னு நினைக்கிறோமோ அந்த பக்தி தொண்டை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து பகவான் கிட்ட வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். சோ அந்த மாதிரி அவற்றிலே ஒன்று வந்து மாதுரிய பாவம். அந்த பாவம் தான் வந்து மிக மிக உயர்ந்த பாவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பகவான் எப்பொழுதுமே வந்து பூரணமாக இருக்கிறார். அவருக்கு வந்து எந்த ஆசைகளும் கிடையாது. சரிங்களா? சோ அப்போ எந்த ஆசைகளுமே இல்லாம அவருக்கு எல்லா ஆசைகளும் நிறைவேறி அவர் வந்து ஆத்மாராமாவாக இருக்கிறார். சோ அப்படின்னு நமக்கு தெரியும். சோ அந்த எந்த ஆசைகளும் இல்லாதவர் அவர். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட பக்தரின் தீவிர அன்பை நிறைவேற்றுவதற்காக இப்ப வந்து ஆண்டாள் வந்து என்னவாக அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க, கணவராக அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அப்ப ஆண்டாளோட ஆசையை வந்து நிறைவேற்றினார். ஒரு எஜமானராக ராமருக்கு வந்து நம்ம வந்து ஆஞ்சநேயர் எப்படி வந்து ஒரு எஜமானராக இருந்தார். சோ அந்த மாதிரி வந்து எஜமானராக ராமபிரான் எஜமானராக எனக்கு எஜமானராக இருக்க வேண்டும்னு யார் ஆசைப்பட்டார்? ஆஞ்சநேயர் ஆசைப்பட்டார். அவருடைய ஆசையும் நிறைவேற்றினார். ஒரு நண்பராக இருக்க வேண்டும்னு அர்ஜுனர் ஆசைப்பட்டார். அதையும் நிறைவேற்றினார். ஒரு மகனாக அப்படின்னா தேவகி யசோதா மாதா 2 பேரோட ஆசையும் நிறைவேற்றினார். கணவராக அப்படின்னா 16,108 பேருக்கு கணவராக இருந்து அவர்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றினார். சோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து அவர் வந்து தன்னை மாற்றிக்கொள்கிறார். சோ மாதுரிய பாவத்தில் உள்ள 2 வகையான பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த மாதுரிய பாவத்துல கூட 2 விதமான பக்தர்கள் இருக்கிறார்கள். ஒன்று வந்து ஸ்வகீய பக்தர் சொல்லப்படுகிறார்கள், இன்னொருத்தர் வந்து பரகீய பக்தர் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். இந்த இருவருமே வந்து பகவானிடம் வந்து மாதுரிய ரசத்தை வந்து அவங்க அந்த அன்பு நிலையிலேயே வந்து அவர்கள் இருக்கிறார்கள். சோ நாயகா நாயகி பாவம் அப்படின்னு நம்ம ஆழ்வார்கள் எல்லாம் இருந்தார்கள் இல்லைங்களா, அவர்கள்தான். ஆழ்வார்கள்ல வந்து நம்மாழ்வார் இருந்திருக்கிறார். ஒரு நாயகன் நாயகியாக பகவானை வந்து தன்னை வந்து காதலியாகவும் பகவானை வந்து காதலனாகவும் நினைத்துக் கொள்கிறார்கள். சோ அந்த மாதிரி நம்ம இன்னொரு ஆழ்வார் குலசேகர ஆழ்வாரும் கூட அந்த மாதிரி நிறைய பாசுரங்கள் எல்லாம் பாடியிருக்கிறார். சோ நாயகா நாயகி பாவத்துல. சோ இந்த துவாரகா ராணிகள் இருந்தார்கள் பார்த்தீர்களா, அவர்கள் வந்து காட்டிய அன்பு வந்து மாதுரிய பாவம் வந்து ஸ்வகீய அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா முறையாக திருமணம் செய்து கொண்ட மனைவிகள் அவர்கள் காட்டுகிற அந்த பாசம் வந்து ஸ்வகீய அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அன்பு பரிமாற்றத்துக்கு ஸ்வகீய அப்படின்னு பேரு. ஆனால் பிருந்தாவனத்திலே இருந்தவர்கள் எல்லாருமே வந்து அவர்கள் வந்து கன்னிப் பெண்கள்.
சோ பிரஜாவாசிகள் எல்லாமே டாம்செல்ஸ். சோ அவங்க வந்து காட்டிய அன்புக்கு என்ன பேரு அப்படின்னா, திருமணம் ஆகாமல் இருக்கும் பொழுது இளம் வயதிலே நண்பர்களாக இருந்தார்கள். சோ அந்த 7 வயசு வரைக்குமே வந்து அவர் வந்து பிருந்தாவனத்திலே வந்து தங்கியிருந்தார். அப்போ அண்டை வீட்டு கன்னி பெண்கள் எல்லாம் அவர் மேல கொண்டிருந்த அந்த காதல், அந்த பாசத்துக்கு பேருதான் வந்து பரகீய நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த கன்னி பெண்கள் மட்டுமல்லாமல் ராணிகளும் கூட சாஸ்திரங்களுக்கு ஏற்ப விரதங்கள், குளித்த பின் வேள்விகளை மேற்கொள்ளுதல் முதலான கடுந்தவங்களை வந்து மேற்கொண்டார்கள். சோ பகவான் மேல மாதுரிய பாவத்தை காட்டுவதற்காக இந்த மாதிரியான தவங்களை எல்லாம் செய்துதான் வந்து அவர்கள் வந்து பகவானை வந்து கணவராக அறைந்தார்கள். இத்தகைய சடங்குகளோ பலநோக்கு கர்மங்களோ அறிவை விருத்தி செய்து கொள்வதாலோ யோக சக்தியினாலேயோ வந்து அடைய முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதனாலே மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சொரூப நிலையை வந்து நம்ம வந்து அடைய முடியும். பகவானுடன் அன்பு பரிமாற்றம் மேற்கொள்வதற்கு 5 வகையான இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றை வந்து நம்ம வந்து ஜீவராசியும் வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும். தூய ஆன்மீக நிலையை அடையும் பொழுது நம்மளுடைய உண்மையான சொரூபம் வந்து வெளிப்படுகிறது. பகவானை தங்களது கணவராக அடைய விரும்பிய அவரது இளம் தோழிகளும் அவரது மனைவிகளும் அவரை முத்தமிட்டது பௌதீக குணத்தை சேர்ந்த நெறிகட்ட செயல் அல்ல. அந்த செயல்கள் பௌதீகமானவையாக இருக்குமானால் சுகதேவரை போன்ற ஒரு முக்தி பெற்ற ஆத்மா அவற்றை சுவைத்து அனுபவிக்க விரும்பி இருக்க மாட்டார். சுகதேவர் அப்படிங்கிறவர் யாரு? அவர் வந்து 16 வயசு வரைக்கும் அம்மாவோட கர்ப்பத்திலேயே இருந்து இந்த பௌதீக விஷயங்கள்ல இருந்து ரொம்ப விலகி இருந்தவர். அவர் வந்து பிறக்கும் போதே முக்தி பெற்ற ஆத்மாவாக தான் பிறந்தார். அப்படிப்பட்டவர் இந்த முத்த விஷயத்தை வந்து அனுபவிக்க விரும்புவாரா? இல்லை. அப்போ இது பௌதீகமானது இல்லை, இது ஆன்மீகமானது அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது. ஸ்ரீ பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் துறவரம் மேற்கொண்ட பின் அந்த விஷயங்களில் பங்கேற்க விரும்பி இருக்க மாட்டார். இந்த விஷயங்களை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் கூட மிகவும் சிலாகித்து சொல்லி இருக்கிறார். அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் பௌதீகமானவை அல்ல, ஆன்மீகமானவை அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பல பிறவிகளில் தவங்களை மேற்கொண்ட பின்புதான் அவர்களுக்கு இந்த நிலை வந்து எய்யப்படுகிறது. இதை வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமா கிளீனா சொல்லிடலாம். எப்படி அப்படின்னா, ஸ்வகீய அப்படின்னா அந்த ராணிகள் துவாரகா நகரத்திலே இருந்த அந்த 16,108 மனைவிமார்கள் கொண்டிருந்த அன்பு வந்து ஸ்வகீய நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த அஸ்னாபுரத்திலே இருந்து பகவான் கிளம்பி வந்து துவாரகாக்கு போகிறார். அப்போ வந்து பகவானை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் வந்து ஒரு சில ராணிகள் பூ கட்டிட்டு இருக்கிறாங்க, ஒரு சில ராணிகள் வந்து சாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ராணி வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பகவான் வர்றாரு, வந்துட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே எல்லாத்தையும் போட்டபடி அவர் என்ன பண்றாங்க, அப்படி மனசுக்குள்ள ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா பகவானை பார்த்து, அவரை வந்து அப்படி கட்டி தழுவி ஆலிங்கனம் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆனாலும் மனசுல வந்து ஏதோ ஒண்ணு தடுக்குது. அந்த தடுக்கிறதுனால அவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புகிறார்கள். சோ பிள்ளைகள் ஓடி போய் அப்பாவை கட்டி அணைத்து ஆலிங்கனம் செய்து கொண்டு முத்த பரிமாற்றம் செய்துகிறார்கள். அப்போ குழந்தைகள் வந்து முத்த பரிமாற்றம் செய்து ஆலிங்கனம் செய்யும் போது அந்த இன்பத்தை வந்து இந்த ராணிகளும் வந்து அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா இதே வந்து நம்ம விரஜாவாசிகள் இந்த கோபியர்களை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கோபியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற கிராமங்களுக்கு வந்து தயிர், மோர், வெண்ணெய் எல்லாம் பானைகளிலே எடுத்துக்கொண்டு விற்பதற்காக காலையில புறப்பட்டு போவாங்க. அப்ப மாலையிலே வித்துட்டு எல்லாமே சேர்ந்து திரும்பி வருவார்கள். ஒன்னா வந்து கோபியர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து திரும்பி வந்துகிட்டு இருக்கும் போது மழை கொட்டுவதற்கு தயாராக இருக்கிறது. அவங்க வந்து போட்ல தான் வந்து ஊருக்கு போகணும். இங்க போட்டு கிட்ட வந்து நிக்கிறாங்க. அங்க போட்ல வந்து பலராமரும் கிருஷ்ணரும் வந்து இருக்கிறார்கள். அப்ப கோபியர்கள் சொல்றாங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா மழை வரப்போகுது, சீக்கிரம் போட்டை எடு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இல்லைன்னா நாங்கெல்லாம் நனைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு வெயிட் பண்ணவே இல்லை, பகவானுடைய அனுமதிக்காக எல்லாம் வெயிட் பண்ணல. அது மிகப்பெரிய போட்டு, எல்லாம் கடகடன்னு எல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. வா கிருஷ்ணா போட்டை எடு அப்படின்னு சொன்னோன்னே பலராமர் போய் அது மிகப்பெரிய போட்டு அந்த எண்டுல உட்கார்ந்துட்டு துடுப்பு போட ஆரம்பிக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து இந்த எண்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. நடுவுல எல்லாமே கோபியர்கள் எல்லாமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. சோ இவர் என்ன பண்ணினாரு, போட்டு வந்து கிளம்பிடுச்சு, துடுப்பு போட ஆரம்பிச்சாச்சு. அப்ப துடுப்பு போட ஆரம்பிச்சோடனே என்ன பண்றாரு, தன்னுடைய புல்லாங்குழலை எடுத்து போட்ல நடுவுல வந்து ஒரு குழிய போட்டாரு, ஒரு ஓட்டைய போட்டாரு கிருஷ்ணர்.
ஓட்டை போட்டு தெரியாத மாதிரி உட்கார்ந்துட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி வருது உள்ள. வந்தோன்னா கிருஷ்ணா கிருஷ்ணா இது என்னது போட்ல தண்ணி வருது, நம்ம வந்து முழுக போறோம், இது ஏதாவது பண்ணுங்க காப்பாத்துங்க அப்படின்னு இந்த கோபியர்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து வேண்டி கேட்கறாங்க. வேண்டி கேட்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது வந்து நீங்க வந்து நிறைய காசு இந்த நீங்க வெண்ணெய் எல்லாம் வித்துட்டு வந்து நிறைய காசு வச்சிருக்கீங்க இல்லையா உங்களுடைய அந்த பானைகள்ல, அந்த பானை அது அந்த வெயிட்னாலதான் வந்து இந்த போட் வந்து கீழே உள்ள தண்ணிக்குள்ள போயிட்டே இருக்குது. நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த பானையோட சேர்த்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து அந்த கோபியர்கள் எல்லாமே ஏன் எதுக்கு என்ன அப்படின்னு ஒண்ணுமே கேட்கல, அப்படியே தூக்கி போட்டாங்க எல்லா கோபியர்களுமே. அதுல எல்லாமே வந்து அப்ப வந்து தானியங்கள் கொடுப்பாங்க, காசெல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் வந்து தங்க நாணயம், வெள்ளி நாணயம், தானியங்கள் இதுதான் வந்து பண்ட பரிமாற்றம் தான் செய்து கொள்வார்கள். அந்த பானையில வந்து அப்படியே தூக்கி போட்டுறாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனோம்னா மறுபடியும் தண்ணி வர்றதை பார்த்துட்டு கிருஷ்ணா மறுபடியும் தண்ணி வருது, நம்ம மூழ்க போறோம் காப்பாத்துன்னு சொன்னோன்னே அவர் என்ன சொல்றாரு, நீங்க போட்டிருக்கிற நகைகளுடைய வெயிட் தாங்காம தான் வந்து போட் அமைஞ்சுக்கிட்டே இருக்குது, நீங்க அதையெல்லாம் கலட்டி போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க ஒண்ணுமே ஒரு வார்த்தையும் பேசவே இல்லை, எல்லாத்தையும் கலட்டி கையில இருக்கிறது, காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது எல்லாத்தையும் கலட்டி போட்டுட்டாங்க, தண்ணிக்குள்ள போட்டுட்டாங்க. அப்ப கொஞ்ச தூரம் போனோன்னே மறுபடியும் தண்ணி வர்றதை பார்த்துட்டு தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது. சோ அதை பார்த்துட்டு கிருஷ்ணா மறுபடியும் தண்ணி ஏறிக்கிட்டே இருக்குது பாரு உள்ள, எங்களை காப்பாத்து, நாங்கெல்லாம் தண்ணிக்குள்ள விழுந்துருவோம், நம்ம எல்லாமே உள்ள போயிடுவோம், தண்ணிக்குள்ள காப்பாத்து அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே பகவான் என்ன சொல்றாரு, நீங்க போட்டிருக்கிற ஆடைகளின் வெயிட்டுதானதான் வந்து இந்த போட்ல வந்து தண்ணி நிறைஞ்சுக்கிட்டே இருக்குது, நீங்க என்ன பண்ணுங்க உங்களுடைய ஆடைகள் எல்லாம் கலந்து தண்ணிக்குள்ள போட்டுருங்கன்னு சொன்னோன்னே அவங்க ஒரு வார்த்தையுமே பேசாமல் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் கலட்டி அங்க போட்டுட்டு பேசாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. இத பாக்குறாரு பலராமர், இந்த பையன் என்ன பண்றான், ஏன் இந்த சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், இருடா உன்னை நான் அப்பா கிட்ட போய் சொல்றேன், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. சோ அவர் அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, அண்ணா ஒரு நிமிஷம் இவங்களை திரும்பி பாரு அப்படின்னு சொல்றாரு. நீ இந்த விஷயமெல்லாம் பண்ணிட்டு இவத வேற என்ன பார்க்க வேற சொல்றியா அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் சொன்னேன்னா அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், நீ திரும்பி பாரு அண்ணா அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே பலராமர் வந்து இப்படி திரும்பி பார்க்கிறாரு. அப்ப திரும்பி பார்க்கும்போது அவங்களை எல்லாம் பார்த்தா ஜடா முடிகளுடன் பெரிய பெரிய தாடி வச்சுட்டு அவங்க எல்லாமே வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க முன்னாடி வந்து என்னவாக இருந்தார்கள் அப்படின்னா ரிஷி முனிவர்களாக இருந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தவம் பண்ணிதான் வந்து அவர்கள் கோபியர்களாக பிறப்பெடுத்து பகவானுடைய சம்பந்தத்திலே வந்து அவர்கள் வந்து விரஜாவாசிகளாக வந்து இருந்தார்கள். சோ இந்த மாதிரிதான் வந்து அவங்க 2 பேருக்குமே உள்ள உறவு இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்ப பௌதீக முத்தம் என்னவாக மாறிவிட்டது, ஆன்மீக பரிமாற்றமாக மாறிவிட்டது. சோ இததான் வந்து இங்க வந்து சுகதேவ கோஸ்வாமியும் வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து நமக்கு சொல்லுகிறார்கள். பகவானுக்கு எந்த ஆசைகளும் கிடையாது, அவர் வந்து ஆத்மா ராமா, அவருக்கு வந்து இந்த பௌதிக விஷயங்களில் நாட்டம் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு இருக்கிற ஆசைகளை வந்து அவர் வந்து நிறைவேற்றுகிறார். சோ ராமராக இருக்கும் போது இந்த ரிஷிமுனிவர்கள் எல்லாம் பகவானை வந்து ஆலிங்கனம் செய்து கொள்ளணும் அப்படின்னு விரும்பும் போது, இந்த பிறவியிலே நான் ஏகபத்தினி விரதனாக இருக்கிறேன், அடுத்த பிறவியிலே கிருஷ்ணராக வரும்போது உங்களை எல்லாம் நான் ஆலிங்கனம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு கொடுத்த வாக்கதான் கோபியர்களாக அவர்களை மாற்ற வைத்து அவர் வந்து ஆலிங்கனம் செய்து கொள்கிறார் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு மிக தெளிவாக விஷயம் நமக்கு கூறப்படுகிறது. சோ இதுதான் நம்ம இதன் மூலமாக தான் நம்ம இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். சோ ஸ்வக்கீய அப்படின்னா என்ன, பரக்கீய அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு விட்டு போன நான் கிரமம் எழுதி வச்சிட்டு இருக்கேன், அதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மணிமேகலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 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 இது யூடியூப்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு டவுட், ஒரே ஒரு நிமிஷம் சுகன்யா மாதாஜி என்ன சொல்றேன், ஒரே ஒரு டவுட் சொல்லுங்க. யூடியூப்ல ரெக்கார்டிங் பிளேலிஸ்ட்